ஆனால் 30 டிகிரி செல்சியஸ் ரைஸ் ஆகுது வித்தின் மினிட்ல ஆகும்போது என்ன ஆகும்னா இமிடியேட்டாக வந்து ஃபயர் அலாரத்தை ட்ரிகர் பண்ணும். ஸோ அந்த ஃபாஸ்டர் ரெஸ்பான்ஸ் டைம் அண்ட் ரேபிட் டெம்பரேச்சர் சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா இந்த ரேட் ஆஃப் ரைஸ் டெம்பரேச்சர் ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் உங்களுக்கு ஃபயர் அலாரத்தை ட்ரிகர் பண்ணும். ஸோ இதான் இதுக்கு ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ். ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டருக்கும் ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த கம்பைன் ஹீட் டிடெக்டர்னால் இதில் 2 ஆப்ஷனுமே இருக்கும். ஸோ அதாவது ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் டெக்னாலஜியும் அதை வந்து யூஸ் பண்ணி ட்ரிகர் ஆகும். இன்னொன்று ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டராகவும் ஆக்ட் ஆகும், ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டராகவும் ஆக்ட் ஆகும். ஸோ வென் தேர் இஸ் ஏ டெம்பரேச்சர் லெவல் அப்போ அது ஆக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அது 2 பிரின்சிபலுமே ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து கம்பைன்டு ஹீட் டிடெக்டர். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய பேர் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ ஜென்ரலாக இந்த ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர், ஸோ ROR, இதை வந்து நம்ம ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் ஷார்ட்டாக வந்து ROR அப்படின்னு